என் 4 வயசு குழந்தை இல்லை, போச்சு. என் 4 வயசு குழந்தை போச்சு, செத்துச்சு. என் 4 வயசு குழந்தை இல்லை, செத்துச்சு. என் 4 வயசு குழந்தை போச்சு. ஏ ஜகா, உலகத்தை பாடுறாங்க. இந்த ஊழியத்துக்கெல்லாம் போவாதரா. ஊழியத்துக்கெல்லாம் போய் ரொம்ப பேர் மறித்திருக்காங்கடா. இந்த உலகத்தில் அனுபவிக்கிற சந்தோஷமான காரியங்கள் அதிகமாக இருக்குடா. ஊழியத்துக்கெல்லாம் போவாதரா. இங்க பாரு, உலகத்தில் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாம் இருக்குடா. இதுல சந்தோஷமாயிரா. நீ ஊழியத்துக்கெல்லாம் போவாதரா. இந்த சின்ன வயசுல உனக்கு என்னத்துல இந்த சமையல் வேஷம். ப்ரேயர்ல ஏதோ டிஸ்டர்ப் ஆகுது. பாஸ்டர் வராதுக்கு பார்க்கலாம். பாஸ்டர், பாஸ்டர், பாஸ்டர். யாருமா யாருமா நீ? பாஸ்டர், பாஸ்டர். 4 வயசு குழந்தை உன்னால தான செத்துச்சு. என் 4 வயசு குழந்தை சிஸ்டர் இல்ல பாஸ்டர், இவன்தான். இருங்க சிஸ்டர், இவனால தான் என் 4 வயசு குழந்தை செத்துச்சு பாஸ்டர். இவனால தான். நான் சொல்றது கேளுங்க சிஸ்டர். இந்த அந்த தம்பி இல்லை சிஸ்டர், இவர் நம்ம சர்ச் பிலீவர். இவர் 4 வயசு குழந்தை போச்சு. ஏன் பாஸ்டர் அவங்க அப்படி பண்ணுறாங்க? அது ஒன்றும் இல்லை பிரதர். அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அவங்க வந்து எங்கெங்கேயோ சுற்றி பார்த்தாங்க, எங்கே போனாலும் குணமாகலை. கடைசியாக ஒரு சாமியார்கிட்ட போயிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, குழந்தைய நரபலி கொடுத்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி பலி கொடுத்துருக்குறாங்க. பிரச்சனை என்னமோ தீரல, அதுக்கு பதில் அந்த அம்மா மென்டல் ஆகிட்டாங்க. சரி, அதை விட ஜெகா, நீ வந்த விஷயம் சொல்லு ஜெகா. ஊழியத்துக்கான ஒப்பு கொடுத்துக்கணும் பாஸ்டர். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துக்கியா? வெரி குட், நல்ல முடிவு தான். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னதமான வேலை பாது. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க சரியாக பேச மாட்டேறாங்க பாஸ்டர். ஆனால் எங்கள் அப்பா வேற எங்கள் சர்ச்சுக்கு மட்டும் போ, ஊழியத்துக்கு நாட்டுக்கு போகிறான்னு பண்ணுறாங்க பாஸ்டர். ஒரே கன்ஃபியூஷன் எனக்கு. ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம அப்புறம் நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். வா போலாம், வா. யார் வேணும்? தயாளன் வேணும். தயாளன். பிரைஸ் லார்ட் பாஸ்டர். பிரைஸ் லார்ட் தயாளன். நல்லா இருக்கேன் பாஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தயாளன். தம்பி யார் பாஸ்டர்? தம்பி நம்ம சர்ச்சு பிலீவர். தம்பி வந்து புதுசாக ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்காப்புல, மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர். பிரைஸ் லார்ட்ப்பா. சொல்லுங்க பாஸ்டர், ரொம்ப தொலை வந்திருக்கீங்க. ஒன்றும் இல்லை தயாளன், ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு நாளைக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி, அதனால தான் பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமாம் பாஸ்டர், நாளைக்கு எனக்கு தூக்கு தான். உண்மையிலே நாளைக்கு எனக்கு தூக்கு தான் பாஸ்டர். நான் கெட்டவனா வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ எனக்கு இயேசுவை பற்றி நீங்கள் நல்லா சொல்லி இன்னும் நல்லவனா மாற்றிட்டீங்க. எனக்கு நாளைக்கு தூக்கு தான் பாஸ்டர். ஆனால் நாளைக்கு நான் சாவ போகிறத நினச்சி நான் கவலைப்படுறதில்ல பாஸ்டர். ஏன்னா பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவோ எனக்கு ஆதாயம்னு பைபிள் சொல்லுது பாஸ்டர். அதனால் நான் சாவை பற்றி பெருசாக நான் கவலைப்படுறதில்ல பாஸ்டர். அப்படி செத்தா நான் எங்கே போக போகிறேன் பாஸ்டர்? எங்கள் அப்பா ஏசாப்பா கிட்ட தான் போக போகிறேன் பாஸ்டர். அதனால் எனக்கு சாவை பற்றியும் பயம் இல்லை பாஸ்டர். பைபிள் இன்னொரு வசனம் சொல்லுது பாஸ்டர், பாவமே அறியாத அவர் பாவத்தால் மரிச்சார் அப்படின்னு சொல்லுது பாஸ்டர். யார் பாஸ்டர் அவரு? பாவமே அறியாத அவர் நான் செஞ்ச பாவத்திற்காக, நான் நல்லா வாழணுன்றதுக்காக, நான் பரலோகம் போகணுன்றதுக்காக யார் பாஸ்டர் அவர்? எனக்காக ஜீவனை கொடுத்தவர் யார் பாஸ்டர் அவர்? நாளைக்கு எனக்கு தூக்கு தான் பாஸ்டர். அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை பாஸ்டர். ஏன்னா நான் இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவர் அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பரலோகத்துக்கு போவேன். அதனால் எனக்கு சாவை பற்றி பாஸ்டர். ஆனால் சொல்லுங்க தயலன், என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க சொல்லுங்க. நான் ஏசம்மை பற்றி தெரிஞ்சுக்கினேன் பாஸ்டர். என் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏசம்மை பற்றி தெரியாது பாஸ்டர். அவர் அன்பு என்னன்னா யாருக்குமே தெரியாத பாஸ்டர். என் கிராமத்தில் என்ன தவிர வேறு யாருக்கும் ஏசாப்பை பற்றி தெரியாத பாஸ்டர். அவங்களாம் நரகத்துக்கு போயிடுவாங்களே பாஸ்டர். என் கிராமத்துக்கு யார் பாஸ்டர் போய் ஏசம்மை பற்றி சொல்ல போகிறாங்க? இந்த அண்ணன் போய் சொல்லுவாரா பாஸ்டர்? இல்லை அந்த அக்கா போய் சொல்லுவாங்களா பாஸ்டர்? யார் பாஸ்டர் சொல்லுவாங்க? எங்கள் வில்லேஜுக்கு போய் மிஷினரியை போய் சொல்லுவாங்க. யார் பாஸ்டர் என் கிராமத்தை காப்பாற்ற போகிறாங்க? யார் பாஸ்டர் என் கிராமத்தை சொல்லுங்க பாஸ்டர். நான் போகிறேன் காலேஜ்க்கு. நான் போகிறேண்ணா அவங்க வில்லேஜ்க்கு. இல்லைண்ணா நான் போகிறேண்ணா பாஸ்டர். சொல்லுங்க பாஸ்டர். நான் போகிறேண்ணா. சந்தோஷமா தம்பி, ரொம்ப சந்தோஷமா தம்பி. பாஸ்டர் சொல்லுங்க பாஸ்டர். அந்த தம்பி வில்லேஜுக்கு போய் சொல்லுங்க பாஸ்டர். ஏசம்மை பத்தி சொல்லுங்க பாஸ்டர். ப்ளீஸ் பாஸ்டர். தம்பி போணும்பா. நான் போறேனா. பாரமில்லையா பாரமில்லையா தேசம் அழிகின்றது. என்ற சத்தம் தொனிக்கின்றது. பாரமில்லையா பாரமில்லையா தேசம் அழிகின்றது. யாரை அனுப்புவேன் யாரை அனுப்புவேன் என்ற சத்தம் தொனிக்கின்றது. கிருபை வாசல் அடைகிறதே, நியாய தீர்ப்பு நெருங்கிடுதே. இந்த நாளில் மௌனமாயிருந்தால் அழிவு என்பது நிச்சயமே. இந்த நாளில் மௌனமாயிருந்தால் அழிவு என்பது நிச்சயமே. எழும்புவோம் யுத்த களத்தில், சேனையாய் எழும்புவோம் யுத்த களத்தில். அழியும் கோடி மாந்தரை நீக்க இன்றே புறப்படுவோம். அழியும் கோடி மாந்தரை நீக்க இன்றே ஜெபித்திடுவோம். எங்கள் பாரதம் எங்கள் பாரதம் இயேசுவின் பாரதம். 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 திறப்பில் இன்று சுவரை அடைக்க தேவன் தேடும் மனிதன் எங்கே? திறப்பில் இன்று சுவரை அடைக்க தேவன் தேடும் மனிதன் எங்கே? கண்ணீர் சிந்த ஆளில்லை, கதறி ஜெபிக்க ஆளில்லை. கண்ணீர் சிந்த ஆளில்லை,
துடிக்கின்றதே. யாரை அனுப்புவேன் யாரை அனுப்புவேன் என்ற சத்தம் துடிக்கின்றதே. சேனையாய் எழும்புவோம் யுத்த களத்தில், சேனையாய் எழும்புவோம் யுத்த களத்தில். அழியும் கோடி மாந்தரை நீக்க இன்றே புறப்படுவோம். அழியும் கோடி மாந்தரை நீக்க இன்றே ஜெபித்திடுவோம். எங்கள் பாரதம் எங்கள் பாரதம் இயேசுவின் பாரதம். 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 அறுவடையின் காலம் அல்லோ முடங்கி கிடப்பது நியாயம் தானா? அறுவடையின் காலம் அல்லோ முடங்கி கிடப்பது நியாயம் தானா? பாவங்கள் வெண்கலமாகும் இடவிடாமல் போரடி. பாவங்கள் வெண்கலமாகும் இடவிடாமல் போரடி. வாயில் துதியும் கையில் பட்டயம் எழுந்து நின்று போரடிப்போம். வாயில் துதியும் கையில் பட்டயம் எழுந்து நின்று